வணக்கம் மேக்ஸ் 11th மேக்ஸ் எக்ஸசைஸ் 2.9 क्वेश्चन நம்பர் 7 இந்த क्वेश्चन பாருங்க x2 + x + 1 / x2 - 5x + 6 this is improper fraction அதாவது கீழ வந்து பவர் வந்து இதோட ಜಾஸ்தியா இருக்கணும் ஈக்குவலாவும் இருக்க கூடாது இதாவும் இருக்க கூடாது சோ இது ஈக்குவலா இருக்கு பாருங்க அது இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷன் சோ இத நான் இத சால்வ் பண்ணனும் டிவைட் பண்ணி அத सम वो नम्बर प्रण एक्स स्कोयर माइनस फाइव एक्स प्लस सिक्स लांग डिविशन मेतड एक्स स्कोयर प्लस एक्स प्लस वन पड़ी एक्स स्कोयर दाकिया सो इत नम्बर डिवेड पड़ोब इं वो वन वन इंटू एक्स स्कोयर वन इंटू फाइव एक्स माइनस फाइव एक्स वन इंटू सिक्स प्लस सिक्स नम्बर सैन चेंज पड़ो माइनस इत प्लस इत माइनस कैंसल एक्स प्लस फाइव एक्सो सिक्स एक्स इं माइन सिक्स एक्स माइनस फाइव इतना रिमाइंडर सो इत क्वेश्चन एपी मारदना एक्स स्क्वायर प्लस एक्स प्लस वन बाय एक्स स्क्वायर माइनस फाइव एक्स प्लस सिक्स इज ईक्वल टू नमक क्या कोशंट प्लस इतना नम्बर डिवेड आगे नंबर रिमाइंडर डिवेड पड़नों क्वेश्चन इतमी नम्बर प्रिचिकनों इंगे पवर इं वन इं पवर टू सो इत प्रॉपर फ्रैक्शन नम्बर इनमें डिवाइड पड़ला इतनी पड़ेन सिक्स एक्स माइनस फाइव बाय एक्स स्क्वायर माइनस फाइव एक्स प्लस सिक्स मटको इत नम फैक्टराइज़ पड़ा सिक्स फैक्टराइज़ पड़ोना थ्री टू सार सिक्स माइनस फाइव माइनस थ्री माइनस टू प्लस सिक्स आिक्स एक्स माइनस फाइव बाय एक्स माइनस थ्री इंटू एक्स माइनस टून एल ओकेवा इतना एलो सिक्स एक्स माइनस फाइव बाय एक्स माइनस थ्री इंटू एक्स माइनस टू ए बाय एक्स माइनस थ्री प्लस बी बाय एक्स माइनस टू ए बाय एक्स माइनस टू बी बाय एक्स माइनस थ्री एपी चेंज पड़ालों नो प्रॉब्लम डिनोमिनेटर वा आंसर नाम चेक पड़ो सो ओके क्रॉस मल्टिप्लाई पड़ा ए इंटू एक्स माइनस टू प्लस बी इंटू एक्स माइनस थ्री डिवाइडेड बाय एक्स माइनस थ्री इंटू एक्स माइनस टू इंगे सिक्स एक्स माइनस फाइव बाय एक्स माइनस थ्री इंटू एक्स माइनस टू इधर कैंसल आयेगा सो नम्मलोड क्वेश्चन एपड़ी इरुकुना सिक्स एक्स माइनस फाइव इज ईक्वल टू ए इंटू एक्स माइनस टू प्लस बी इंटू एक्स माइनस थ्री ओकेवा इप्पो ना एना पन्ना पोरेना इप्पो नम्म पोट्टे x is equal to இங்க இருக்குறத கேன்சல் பண்ணனும் இங்க 2 கொடுத்தனா 2 minus 2 0 இல்லையா அப்ப புட் x is equal to 2 னு கொடுத்தனா 6 into 2 minus 5 is equal to இந்த டம் ஃபுல்லா 0 ஆயிடும் சோ b into 2 minus 3 6 2 are 12 12 இல்ல 5 போச்சுனா 7 is equal to b into minus 1 therefore b is equal to minus 1 by 7 okay सॉरी बी इक्वल टू माइनस सेवन इन द माइनस इंगे पोचना बी इक्वल टू माइनस सेवन ओके नेक्स्ट पुट एक्स इज इक्वल टू येने कुड़कला इन द तले थ्री कुड़तना जीरो आयडो पुट एक्स इज इक्वल टू थ्री अपर सिक्स इनटू थ्री माइनस फाइव इज इक्वल टू ए इनटू थ्री माइनस टू इन द टर्म फुला जीरो आयडो नम पड़ वेंडा सिक्स थ्री सार एटीन एटीन फाइव पोचना थर्टीन इक्वल टू ए इनटू वन देयरफॉर ए इक्वल टू थर्टीन ओके वैल्यूस नमक नमें इं सब्स्टिट्यूट पड़ा इतना इतनी सब्स्टिट्यूट पड़ी इोड टर्म स्ट्रेटावे नमक एक्स स्क्वायर प्लस एक्स प्लस वन बाय एक्स स्क्वायर माइनस फाइव एक्स प्लस सिक्स इज ईक्वल टू इं नमक वह कोशंट अट्ठे सिक्स एक्स माइनस फाइवोड वैल्यूसा इतिया सो एटीन नम मट मोदी सब्स्टिट्यूट पड़े अपरा अंपेल तपल तटीन बै एक्स माइनस थ्री இதனுடைய வேல்யூ -7/x -2 தட்ஸ் ஆல் ஓகே நெக்ஸ்ட் சம் பாப்போம் 8th சம் பாருங்க 8th சம் சேம் மாடல் தான் பவர் 3 இங்க பவர் 2 இருக்கு பாருங்க நான் எப்பவும் டினோமினேட்டர்ல தான் அதிகமா இருக்கும்னு சொல்லிருக்கேன் சோ இப்போ இதுவும் இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷன் சோ x2 + 5x + 6 ஆல இத டிவைட் பண்றோம் டிவைட் பண்ணா x தான் நமக்கு கோஷன்ட் வரும் x x2 x3 x 5x 5x2 + 6 x 6x सैन चेंज पड़िया इं सैन चेंज पड़ा माइनस फाइव एक्स स्क्वायर टू सिक्स पोचना माइनस फोर एक्स प्लस वन इतना इं माइनस फाइव एक्स स्क्वायर अगर एक्स स्क्वायर अब फाइव पटा सर आइनस फाइव पटा सर
அப்ப -5 x2 -5 x2 -5 5 = 25x -6 5 = 30 இதுவும் கேன்சல் அப்ப 25 ல 4 போச்சுனா 21x 30 + 1 = 31 சோ நம்மளோட क्वेश्चन எப்படி மாறுதுன்னா இந்த क्वेश्चन வந்து நமக்கு கிடைச்ச கோஷன்ட் ப்ளஸ் திஸ் டிவைடட் பை திஸ் ரிமைண்டர் டிவைடட் பை டிவைசர் ஓகே இத போட்டாச்சு இப்போ இந்த இத விட்டுருவோம் இத மட்டும் எடுத்துக்கலாம் இத மட்டும் எடுத்துட்டு இப்போ x2 - 5x + 6 வந்து நான் ஃபேக்டரைஸ் பண்ணிருக்கேன் 3 2 = 6 அப்ப x + 3 x + 2 னு எழுதலாம் இல்லையா சோ திஸ் இஸ் ஈக்குவல் டு x + 3 / x + 2 னா 1 a / x + 3 + b / x + 2 இந்த ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணா இது வந்து கேன்சல் ஆயிடும் சோ 21x + 31 ஈக்குவல் டு a into x plus 2 plus b into x plus 3 இப்போ முதல்ல நான் இத கேன்சல் பண்ணனும் இங்க plus 2 இருக்கு இல்ல அப்ப இங்க minus 2 கொடுத்தனா கேன்சல் ஆயிடும் x is equal to minus 2 னா 21 into minus 2 plus 31 equal to இது 0 ஆயிடும் அதனால அதை விட்டுருங்க b into minus 2 plus 3 அப்ப இத மல்டிப்ளை பண்ணா minus 42 plus 31 equal to 3 ல 2 போச்சுனா 1 அப்ப b வரும் இல்ல 42 ல 31 போச்சுனா minus 11 b equal to minus 11 then x is equal to minus 3 னு கொடுக்கறேன் ஏனா இங்க minus 3 கொடுத்தனா இது 0 ஆயிடும் மைனஸ் த்ரீ கொடுத்தோம்னா 21 இன்ட்டு மைனஸ் த்ரீ ப்ளஸ் 31 ஈக்குவல் டு ஏ இன்ட்டு இங்கே மைனஸ் த்ரீ ப்ளஸ் இது மைனஸ் த்ரீ ப்ளஸ் டூ இது வந்து ஜீரோ ஆகிடும் போட்டுக்கோங்க இது ரெண்டு மல்டிப்ளை பண்ண மைனஸ் 63 ப்ளஸ் 31 ஈக்குவல் டு இது த்ரீல டூ போச்சுன்னா மைனஸ் ஏ அப்போ இங்கே மைனஸ் ஏ மைனஸ் 32 ரெண்டும் கேன்சல் ஆச்சுன்னா ஏ ஈக்குவல் டு 32 ஓகே ஏ ஈக்குவல் டு 32 பை திஸ் அண்ட் பி ஈக்குவல் டு மைனஸ் 11 பை எக்ஸ் ப்ளஸ் டூ அண்ட் இங்கே நம்ம வச்சுருக்கோம் இல்லையா ஃபஸ்ட்டு அதையும் எடுத்து போட்டேன் ஆக்சுவலி அதை ஃபஸ்ட்டு போட்டுருங்க அதனால தான் நான் எகெயின் எழுதியிருக்கேன் இதுதான் கொஸ்டின் எக்ஸ் க்யூப் ப்ளஸ் 2x ப்ளஸ் 1 பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 5x ப்ளஸ் 6 இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் 5 ப்ளஸ் 32 இன்ட்டு திஸ் அண்ட் 11 இன்ட்டு திஸ் அவ்வளோதான் நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போம் ஓகே கொஸ்டின் நம்பர் 9 எக்ஸ் ப்ளஸ் 12 பை எக்ஸ் ப்ளஸ் 1 த ஹோல் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் 2 இந்த மாதிரி பவர் 2ல இருக்குது ஆனால் இதை வந்து நான் ஸ்பிளிட் பண்ண முடியாது ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து எழுதணும் ஏ பை எக்ஸ் மைனஸ் டூ ப்ளஸ் பி பை இதை வந்து ஒரு தடவை அடுத்தது நெக்ஸ்ட் டைம் டூ டைம்ஸ் அப்போது எக்ஸ் ப்ளஸ் 12 பை திஸ் இன்ட்டு ஏ இன்ட்டு இங்கே வந்து இதுதான் எல்சிஎம் ஃபுல்லாக எல்சிஎம் எடுத்துட்டேன் இங்கே வந்து எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது அப்போ என்ன இல்லை எக்ஸ் ப்ளஸ் 1 த ஹோல் ஸ்கொயர் இல்லை அதை எழுதியாச்சு ப்ளஸ் பிக்கு வந்து இது மட்டும்தான் இருக்குது இப்போ இது ரெண்டும் இல்லை இதில் ஒரு டைம் இருக்குது ரெண்டு டைம் இருக்கு இல்லையா அதனால் ஒரு டைம் மட்டும் எழுதிக்குவோம் தெரியும்ல உங்களுக்கு b இன்ட்டு எக்ஸ் மைனஸ் டூ இங்கே ஒரு டைம் இருக்குது ஒன்னொரு டைமுக்கு இங்கே எழுதிக்கிறோம் ப்ளஸ் c இன்ட்டு இங்கே ரெண்டு டைமே இருக்குது அப்போ இது மட்டும்தான் இல்லை எடுத்து எழுதியாச்சு ஸோ டினாமினேட்டர் கேன்சல் ஆகிடும் இந்த டேர்ம் எழுதியாச்சு ஃபஸ்ட்டு ஸ்டெப் இங்கே வாங்க எக்ஸுக்கு வந்து மைனஸ் 1 கொடுத்தா இது 0 ஆகிடும் ஸோ மைனஸ் 1 ப்ளஸ் 12 இதை விட்டுடுங்க இந்த இடத்துல வந்து எக்ஸுக்கு மைனஸ் 1 கொடுத்தா இதுவும் 0 ஆகிடும் அப்போ சிங்கிற டேர்ம் மட்டும்தான் வரும் மைனஸ் 1 மைனஸ் 2 அப்போ மைனஸ் 3 11 இன்ட்டு மைனஸ் சி இன்ட்டு மைனஸ் 3 அப்போ சி இஸ் ஈக்குவல் டு 11 பை 3 நெக்ஸ்ட்டு எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 2 கொடுத்தோம்னா இந்த டேர்ம் 0 ஆகிடும் இந்த டேர்மும் 0 ஆகிடும் ஏ கிடச்சிடும் அப்போ 2 + 2 + 12 இஸ் ஈக்குவல் டு ஏ இன்ட்டு 2 + 1 த ஹோல் ஸ்கொயர் 2 + 12 = 14 த்ரீ ஸ்கொயர்னா 9 a அப்போ ஏ ஈக்குவல் டு 14 / 9 நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணுறதும் தெரியலனா உடனே நம்ம என்ன பண்ணணும் இப்போ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 0 கொடுத்து பார்க்கணும் 0 கொடுத்தோம்னா 0 + 12 ஏ இன்ட்டு 0 + 1னா 1 பி இன்ட்டு 0 - 2 0 + 1 இங்கே எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு அண்ட் சி இஸ் ஈக்குவல் டு 0 - 2 - 2 இப்போ 12 = ஏவோட வேல்யூ 14 / 9 ஒன் ஸ்கொயர் 1 தான் -2b -2 இருக்குது சியோட வேல்யூ -11 / 3 அப்ளை பண்ணிட்டேன் இப்போ இந்த -2b மட்டும் இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம் +2b ஆகிடும் 14 / 9 இந்த இது -2 - +22 / 3 இந்த +12 அங்கே போனால் -12 ஓகேவா இப்போ இது மூணுத்துக்குமே எல்சிஎம் வந்து 9 எடுத்துக்கிட்டேன் அப்போ 9 இங்கே இருக்கிறதுனால இது 14 தான் இது 3 தான் இருக்குது அப்போ 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் 66 இங்கே 1 தான் இருக்குது ஸோ 9 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் 108 இது ரெண்டையும் ஆட் பண்ணி மைனஸ் பண்ணோம்னா -28 / 9 இந்த பி எங்கே வச்சுக்கிட்டோம்னா -28 / 9 இன்ட்டு இந்த கீழே வந்துடும் இல்லையா 2 இதை கேன்சல் பண்ணால் 14 அப்போ பி ஈக்குவல் டு -14 / 9 ஸோ எக்ஸ் ப்ளஸ் 12 இஸ் ஈக்குவல் டு நீங்கள் இருக்கு இல்லையா இதில் போய் சப்ஸ்டியூட் ஃபஸ்ட்டு ஒன்ல சப்ஸ்டியூட் பண்ணிக்க வேண்டியதான் ஏ பை ஏ மீன்ஸ் 14 / 9 அப்போ 14 / 9 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 2 அடுத்தது பியோட வேல்யூ -14 / 9 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 1 சியோட வேல்யூ 11 -11 / 3 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 1 த ஹோல் ஸ்கொயர் அவ்வளோதான் நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா